Today is going to be a very special day on my life. அது எனக்கு தெரியும், ஆனால் உங்களுக்கு தெரியாதுல்ல. பேரண்ட்ஸ் வாங்கி கொடுக்கறது இஸ் a different thing. பட் ஆனால் ஒரு கார் எடுத்த ஒரு கார் ஃப்ரீ சொன்னால் நல்லா தான் இருக்கும். காரை யார் வச்சிருந்தாங்க அந்த மாதிரி கார். Hi, vanakkam and welcome to Milla Baby Girl. So today is going to be a very special day on my life. நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் ஒன்று இருக்கும். நம்ம சம்பாரிச்சது நம்ம என்ஜாய் பண்ணும்போதோ இல்லை உரிமையாக யாருக்காவது பண்ணும்போதோ நம்ம ரொம்ப ஹாப்பியாக பண்ணுவோம். நான் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு இதில் சொல்லியிருப்பேன், வீடு தேடுறது எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்ட்டு. ஸோ யூனோ லைக் நீங்கள் எல்லாம் கொடுத்த லவ், சப்போர்ட், ரெஸ்பெக்ட் மெயினாக அது மூலியமாக things are all very nice, and my family accept me. They're like very sweet with me. When I was finishing my review and coming back, I faced a lot of bad things. Cabla adu idella pogumbodhu I literally felt very bad. Na indha oorli irukka koodadun kind of andalukku I felt bad. There was again the same problem that I faced. எனக்கு வீடு நான் பார்க்க போகும்போது நான் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ப்ராப்ளம் ஐ ஃபேஸ். நீங்கள் ட்ரான்ஸ் உமனா எங்கே இருக்கீங்க, மீடியாவில் இருக்கீங்களா, how will this work? ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் அப்படியே போயிட்டு இருந்தது. ஸோ இதெல்லாம் மீறி ஒன் ஃபைன் டே, தட் இஸ் டுடே. இன்னைக்கு நான் கார் புக் பண்ணி கார் இன்னைக்கு டெலிவரி எடுக்க போகிறேன். ஸோ இட்ஸ் மை கார் டெலிவரி vlog and I'm very happy and I'm very excited. I definitely wanted to share this with you guys. If not you guys, then I don't think I might have bought this car. So with lot of love and respect, they came, they did everything, and I bought this car. So I'm going to buy அது நீங்களே வந்து பாருங்க டைரக்டா. ஸோ இன்னைக்கு நம்ம கார் டெலிவரி எடுக்க போகிறோம். உங்களை கூப்பிட்டு போக முடியாது பிகாஸ் யூ ஆர் அ பேட் கேர்ள். ஸோ நான் போயிட்டு கார் எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களை அதில் ஒரு ரவுண்ட் கூப்பிட்டு போவேன் நான் கண்டிப்பாக. ஸோ இந்த ட்ரெஸ் தான் நான் போட போகிறேன். I'm going to wear this dress. It looks like an exact sports wear. ஸோ இந்த ட்ரெஸ் தான் போட போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு சலூனுக்கு போகிறதுக்கு டைம் இல்லை. ஸோ அதனால வீட்லேயே லைட்டாக ஹேர் அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் மேக்கப் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட்னு சொல்கிறீங்க. யூஸ்வலாகவே எனக்கு வெரைட்டி ஆஃப் கலர்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னோடய ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி ஷேட்ஸ் கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்தது. ஸோ தேங்க்ஃபுல்லாக எனக்கு மாமா எர்த் நேச்சுரல் மேட் லிப் சீரம் எனக்கு கிடைச்சிது. இது உங்கள் ரெகுலர் லிப் பாமோ இல்லை லிக்விட் லிப்ஸ்டிக்கோ கண்டிப்பாக கிடையாது. ஐ கால் இட் ஆஸ் லிப் சீரம். இது நம்ம லிப்ஸை பிரைட்டனாகவும் ட்ரை ஆகாமல் ஹைட்ரேட்டாகவும் வச்சுருக்கோம். இந்த லிப் சீரம் உங்கள் லிப்ஸை 8 ஹவர்ஸ்க்கு ஹைட்ரேட்டடாக வச்சுருக்கோம். ஹைலி பிக்மெண்டட் மேட் கலர்ஸால் பேக் பண்ணப்பட்டது. அது மாத்திரம் இல்லாமல் இது ஸ்மட்ச் ப்ரூஃப், ட்ரான்ஸ்ஃபர் ப்ரூஃப், ஃப்ளேக் ப்ரூஃப் கூட. அண்ட் இட்ஸ் ஃபார்முலா லாஸ்ட் அப் டில் 12 hours. இதில் இருக்க நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் ஆன வைட்டமின் சி நம்ம லிப்ஸை ரொம்ப பிரைட்டன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பிக்மெண்டேஷனையும் ரெடியூஸ் பண்ணுது. அண்ட் இந்த வைட்டமின் இ டீப்லி நரிஷ் பண்ணி லிப்ஸை ஹைட்ரேட் பண்ணுது. இந்த ப்ராடக்ட் 8 டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில் வருது. Made Safe certified, which is proof of no toxins, no chemicals and parabens, and it is dermatologically tested. Mama Earth's Plant Goodness Initiative அவங்களோட வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணுற ஒரு ஆர்டருக்குமே ஒரு மரம் நடப்படுது. அதாவது 2025 அவங்க 1 million மரம் நடுறதா இருக்காங்க. அதான் இவங்க எய்மே. செம்ம இல்லை? நீங்கள் மாமா எர்த் ப்ராடக்ட்ஸை டைரெக்டாக அவங்க வெப்சைட்லேயே வாங்கலாம். ஆர் நீங்கள் ஒரு ஆண்ட்ராய்ட் ஆர் iOS யூஸராக இருந்தேன்னா அவங்களோட அஃபிஷியல் மொபைல் ஆப்லேயும் பர்ச்சேஸ் பண்ணலாம். அண்ட் ஆப் யூசர்ஸ்க்குன்னு எக்ஸைட்டிங் ஆஃபர்ஸ் இருக்குது. டோன்ட் ஃபர்கெட் டு ஆர்டர் யுவர் மாமா எர்த் நேச்சுரலி மேட் லிப் சீரம் பை கிளிக்கிங் ஆன் த லிங்க் பில்லோ. Use my code BABYGIRL2022 to get 20% off only on Mama Earth website and Mama Earth official app.
The product is also available in Amazon, Nykaa and Flipkart. இப்போ நம்ம வந்து கார் டெலிவரி எடுக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம். வெரி எக்ஸைட்டட். பேரண்ட்ஸ் வாங்கி கொடுக்கறது இஸ் a different thing. பட் ஆனால் என் பேர்லேயே நானே அப்ளை பண்ணி நானே எல்லாமே வாங்கினது such a லைக் அது வந்து லைக் வாய் வார்த்தையால சொல்ல முடியாத ஒரு ஃபீல். ஐம் ரியலி வெரி வெரி எக்ஸைட்டட். ஆனால் இப்போ பார்த்து ஒரே டிராஃபிக்காக இருக்குது. அதுதான் இன்னும் சர்ப்ரைசிங்காக இருக்குது எனக்கு. ஐ டோன்ட் நோ. அண்ட் ஐ ஹாவ் சம் ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ் தோஸ் ஆர் கம்மிங் இன் தேர். ஸோ என் கூட என்னோட டஃப் டைமில் ட்ராவல் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே என் கார் டெலிவரிக்கு வராங்க. ஸோ ஐ எம் எக்ஸைட்டட் ஃபார் தட் ஆஸ் வெல். தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கேன். குறுக்கேது மணலாரி எது வந்துடக்கூடாது. ஆண்டவா. 6.5 hours later. கண்ட்ரோல் இல்லாம போய்கிட்டு இருப்பா. இந்த காட்டாச்சு வெள்ளத்தை நிப்பாட்டுறதுக்கு ஒன்றை ஏதாச்சும் லேக இருந்தா குடுறா. 12 o'clock midnight. மணியோ இப்போ 12. இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு? இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு? எஸ். ஸோ அட் லாஸ்ட் நம்ம லைக் ஷோரூம்க்கு வந்துட்டோம். ஒரு வழியா லைக் டெய்லி அதே ரூட்ல வர அந்த டிராஃபிக் இன்னைக்கு எனக்கு ரொம்ப பெரிய டிராஃபிக்காக தெரிஞ்சது. அட் லாஸ்ட் வி ஹவ் கம் டவுன் ஹியர். த ஹோல் என்டையர் எக்ஸைட்மெண்ட் ஆஃப் பையிங் அ கார் கம்ஸ் டவுன் ஹியர். ஸோ இதுக்கப்புறம் இட்ஸ் கோனா பி நைஸ். இதுக்கப்புறம் நீங்க தான் பார்க்க போறீங்க, நான் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. Come, let's go inside. Okay, so we've come inside the showroom now. And இங்க இருக்க எல்லா காருமே ரொம்ப அழகா இருக்கு. எந்த கார் இருக்குன்னே தெரியல. ஒரு கார் எடுத்தா ஒரு கார் ஃப்ரீ சொன்னா நல்லா தான் இருக்கும். Jenny, that is Divya Ganesh, and we have Shalu Shamu ma'am. Hi ma'am. இவங்க ரெண்டு பேரும் have been a big part in my life where I was literally struggling. So அந்த டைம்லேருந்து என் கூடயே இருந்து they have supported me so much. And let that be Divya, let that be Shalu. கார் எல்லாம் ஒரு மேட்ரா, நீ வாங்குவேன், நீ பார்த்துட்டே இரு அப்படின்ட்டு they've always supported me and they've always shared their old experience. அந்த மாதிரி இப்போலாம் யார் பண்ணுறாங்க? when they're successful they don't generally share their old experience. பட் அதெல்லாம் ஷேர் பண்ணி என்ன சேர் அப் பண்ணி அண்ட் இன்னைக்கு இதோ இங்க வந்து நிற்கிறோம். வலி அவங்கடி பீத்த சிரிக்கல. காரை வந்து கடைசியா இப்போவாது தயவு செஞ்சு காமிங்க அப்படின்னு. நீங்க அதை பாத்தீங்களா? ஏதோ பண்றேன், காருக்கு ஏதோ பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன், ஏதோ கோலம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு we'll not wait in another 10-15 minutes-குள்ள we'll find out what car it is. அது எனக்கு தெரியும், ஆனா உங்களுக்கு தெரியாதுல்ல. I think I've already told you guys it's white color. It's going to be jolly. Sunroof மேல நிக்கணும், ஓகேவா? ஜாலியா. Before seeing your car, and this is a very small gift for you. Thank you so much. Open. மேம், எதுக்கு மேம் இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம்? இப்போ இந்த ஃபைனான்ஸ் உனக்கு வேணாமாப்பா? வேண்டாம். அப்ப கொடுத்துரு. மேம், நீங்க வந்து கேரளாக்கு எங்க போயிட்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பக்கத்துலயே இருக்கு மேம். இங்க இருக்குடா அமெரிக்கா. Wow, look at that. This silver. இந்த காரை யாரை வச்சிருந்தாங்க? அந்த மாதிரி கார் இது. ப்ளூ கலர் எடிபிள். எப்ப பார்த்தாலும் சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது. Oh, really nice. வாடிய தங்க செல்ல நீ எல்லாட்டினா ஒண்ணுமில்ல. அடி வாடிய தங்க செல்ல நீ எல்லாட்டினா ஒண்ணுமில்ல. என் ஜோடிய நீ நிக்கையில வேற என்ன வேணும் வாழ்க்கையில. Wow. Wow. Thank you so happy. Thank you. You should always be happy. Thank you. Kandipa. Full package of love. அப்ப சூப்பரா இருக்கு. Hello. Girls gang. Yes.
கம் இன்சைட். நாங்க அவ்வளவுதாண்டி இருக்கோம். இந்த காருக்குள்ளேயே பேபி சீட்டர் மாதிரி உட்காந்து சிக்கி தவிக்குது மாலை டம் டம் மஞ்சள் டம் டம் மாத்து அடிக்க மங்கள டம் டம் ஓல டம் டம் ஒதுக்கு டம் டம் ஓங்கி தட்டிக்கும் புத்திக டம் டம் மாலை டம் டம் மஞ்சள் டம் டம் மாத்து அடிக்க மங்கள டம் டம் ஓல டம் டம் ஒதுக்கு டம் டம் ஓங்கி தட்டிக்கும் புத்திக டம் டம் தேங்க்யூ. இப்பவே எடுத்து இப்பவே கொடுத்துறாங்க, சுட சுட போட்டோ. ஓகே, தேங்க்யூ ஸோ மச் எவ்ரிபடி. இன்னைக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது எனக்கு. அதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்து நீங்களும் ரொம்ப எக்ஸைட்டட் ஆயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இஃப் யூர் ஃபர்ஸ்ட் டைம் வியூவர், ப்ளீஸ் டூ சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட் அண்ட் ஷேர். Ding bell icon. I'll see you in another new vlog. Ta-da! I love you. Ta-ta!